டிவி உடைக்கிற? ஐயோ அட ஆமாம் ப்ரோ, இந்த காலத்தில் டிவி வாங்கி 3 வருஷத்தில் உடச்சி எதுவுமே கொடுத்தா கூட புது டிவியே கொடுத்துருவாங்க. நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு கிவேவோ 10,000 ரூபாய் மதிப்புள்ள சவுண்ட் பாரோ ரூஃபரோ ஃப்ரீயாக தர போகிறாங்க. என்ன ஏதுன்னு சொல்கிறேன். நான் எங்கள் வீட்டுக்கு டிவி வாங்கி போடலான்னு டி நகர் டிப்போ ஆப்போசிட் ரோடில் லொக்கேட்டாக இருக்க டிஜிட்டல் வேர்ல்ட் i+ இந்த கடைக்கு தான் போயிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா 24 இன்ச்லேருந்து 100 இன்ச் டிவி வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸ்டார்ட் ஃப்ரம் 6,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமான ஹைலைட்டு, இந்த கிறிஸ்மஸ்க்கு கிவேவா டிஜிட்டல் வேர்ல்டு அவங்க பேஜை ஃபாலோ பண்ணிட்டு i+ன்னு கமெண்ட் பண்ணி 4 பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா 10,000 ரூபாய் மதிப்புள்ள சவுண்ட் பாரோ ஊஃபரோ உங்கள 4 பேரை சூஸ் பண்ணி ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. ஸோ இன்னும் வெயிட் பண்ணுங்க. டிசம்பர் 24 வரைக்கும் தான் கமெண்ட் பண்ண முடியும். இப்போவே கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்தர் டேட் வேணா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சொல்ல பார்க்கலாம். டாடா பாய், நான் குல்குல்.